இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் சீரீஸில் பார்க்க போகிறது ஃப்ளிப்ஸ் த கம் க்ளீனர் PowerPro மாடல். இது ரிவ்யூஸ் ஆன்லைனில் பார்த்து வாங்கியிருக்கோம், அமேசானில் தான் ஆர்டர் பண்ணோம். ஒரு ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட் வந்து மல்டிக்ளீன் நாசில், ரெண்டாவது வந்து டர்போ ப்ரஷ், மூணாவது வந்து இன்டெகிரேட்டட் ப்ரஷ். ஸோ இந்த இன்டெகிரேட்டட் ப்ரஷ் தான் அந்த நாசில், இந்த நாசிலோடையே வருது. அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்ஸ், ஒன்று வந்து மல்டிக்ளீன் ப்ரஷ், இன்னொன்று வந்து கார்பெட். ஓகே, ஸோ இப்போ வந்து இதுதான் நம்மளோட பேக்லெஸ் சக்ஷன் இன்ஜின். ஸோ இதுதான் அந்த பேக்லெஸ் கான்செப்ட். இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, இந்த பட்டன் அமுக்கிட்டு எடுத்தால் அழகாக வெளியே வந்துடுச்சு. ஸோ இதை தான் நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி டஸ்ட்பினில் கொட்டுறதை பார்க்கணும். இதை எப்படி டஸ்ட்பினில் பண்ணிக்கலாம், திருப்பி வைக்கிறது. டஸ்ட் கலெக்டரை திருப்பி உள்ளே கொண்டு போய் வைக்க. இங்கே பாருங்க, இந்த பவர் சைக்கிள் இப்படி இருக்கு. ஸோ திஸ் வில் கோ லைக் திஸ். டன். ஒரு கிளிக் சவுண்ட் வருது. இங்கே ஒரு பட்டன் இருக்கு, இந்த பட்டனை அமுக்கி வெளியே எடுக்கணும். அதுக்கப்புறம் வைக்கும் போது அதே வச்சு பண்ணிங்கன்னா அந்த லேட் சவுண்ட், டக்குன்னு ஒரு லேட் சவுண்ட் கேட்குது. தென் வி ஆர் குட். ஓகே, இப்போ நமக்கு நிறையா அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.